வெல்கம் டு நித்யா வினோத் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புதுசாக கட்டுற வீட்டில் வெளிப்புற செவுத்தில் பைப் லைன் அடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம டியூப்லைட் கட்டிக்கிறோம். டியூப்லைட் கட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, ஸ்ட்ரெயிட்டாக வரும் பைப் லைன்னு. நம்ம எவ்வளோ வாட்டை வைக்கிறோன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் அதை பண்ணுறோம். அதுக்கடுத்து நாங்கள் மார்க் பண்ண இடத்துலேருந்து நூல் தட்டிக்கிறோம். நூல் தட்டிட்டு கிளாம்பை மார்க் பண்ணுறோம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் விட்டு கிளாம்ப் அடிக்கணுன்றதை மார்க் பண்ணுறோம். தம்பி ட்ரில் போடுறாரு. ட்ரில் போட்டு குச்சி கட்டை அடிக்கிறாரு. இன்னொரு தம்பி பாருங்கள், அவர் உடனே குச்சி கட்டை அடித்த இடத்துல கிளாம்பை தொங்க விடுறாரு. சோத்தை விட்டு வெளியே இருக்கிற பைப்பை கட் பண்ணிக்கிறோம். சுவர் மட்டத்துக்கு கட் பண்ணுறோம். நாங்கள் அடிக்கிறது யூ கிளாம்பு, அதனால் சுவர் மட்டத்துக்கு கட் பண்ணுறோம். இதே ஸ்பெஷல் கிளாம்பாக இருந்துச்சுன்னா சவுத்தை விட்டு கொஞ்சம் வெளியே வைக்க வேண்டியது இருக்கும் பைப் லைனை. ஃபிட்டிங் உட்கார வைக்கிறதுக்காக நல்லா ஃப்ரீ பண்ணிக்கிறோம் அந்த ஏரியாவை. நாங்கள் எந்த மாதிரி பைப் போடணுன்றதை முதல்ல வச்சு பார்ப்போம். சொல்யூஷன் எடுத்த உடனே போட்டு சொல்யூஷன் ஒட்டிட மாட்டோம். அடுத்து தேவையான பைப்பை மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ப்ளம்பிங் பைப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மிஷின் போட்டு தான் கட் பண்ணுவோம். ஆஷா பிளேடில் கட் பண்ணால் லேட் ஆகுன்றதுக்காக நாங்கள் மிஷின் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அதை வச்சு கட் பண்ணிக்குவோம். அந்த ஃபிட்டிங்ஸ்லாம் நான் இன்னும் ஒட்டவே இல்லை. முதல்ல அந்த பொசிஷனில் வச்சு பார்ப்போம். அப்புறமா தான் நாங்கள் ஒட்டுவோம். கடைசியாக ஃபைனலாக ஓகே இந்த பொசிஷனில் நம்ம போட போகிறோன்றதை டிசைட் பண்ண பிறகு தான் நாங்கள் சொல்யூஷன் போட்டு ஒட்டுவோம். இப்போ நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம், அதனால தான் இப்போ சொல்யூஷன் போட்டு ஓட்டுறோம். ஏன்னா முதல்ல டிசைட் பண்ணாமலே ஒவ்வொரு இடத்த போட்டு ஓட்டிட்டோமா அந்த ஃபிட்டிங்ஸ்லாம் வேஸ்ட்டாக போகும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்றதை டிசைட் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நாங்கள் சொல்யூஷன் போட்டு ஓட்டுவோம். இப்போ பைப்பை ஹீட் பண்ண போகிறோம். சைடில் இருக்க தம்பி ரெடி பண்ணுறாரு பாருங்கள், கொளுத்துறாரு பைப்பை. பெரும்பாலும் நாங்கள் ஹீட் பண்ணி ஏற்றுற மாடல் ஃபிட்டிங்ஸ் தான் வாங்குவோம். எஸ்டபிள்யூஆர்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி தான் வாங்குவோம். இப்போ நாங்கள் அங்கே சோகத்தில் போட்டு வச்சுக்கிற ஃபிட்டிங்க்கு நம்ம டீ கூட போடலாம். ஆனால் டீ போட்டால் என்ன ஆகும்னா தண்ணியுடைய வேகம் குறைஞ்சிரும். கீழே ஊற்ற சொல்ல ரெண்டு பக்கமும் செதறி ஓடும். அதனால் தண்ணியோட வேகம் குறைஞ்சிரும். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி டைப்பில் வாங்குகிறோம். சூடு பண்ண பைப்பை ஃபிட்டிங்ஸில் ஏற்றுறோம். சொல்யூஷன் போட்டு ஒட்ட போகிறோம் பைப்பை. இப்போது பைப்லேயும் போடுவோம், ஃபிட்டிங்ஸ்லேயும் சொல்யூஷன் போடுவோம். ரெண்டுத்தில் சொல்யூஷன் போட்டு நல்லா டைட்டாக ஒட்டிடுவோம். இப்போ பண்ணுறது தான் ஃபைனல் ஒர்க்கு. மறுபடியும் கழட்டு பண்ண மாட்டோம். சொல்யூஷன் போட்டு ஏற்றி விட்டோமா முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான், ஒட்டிட்டோம். இந்த செக்ஷன் வரையும் முடிஞ்சிச்சு. இப்போது 2 பாத்ரூம் இணைச்சிட்டோம். இது வரைக்கும் ட்ரைனேஜ் லைன் மட்டும். இப்போ நான் பைப் மாட்டின இடத்துலேருந்து தம்பிங்க கிளாம்ப் அடிக்க போகிறாங்க. அதை மெஷர் பண்ணி கிளாம்ப் அடிக்க சொல்கிறேன். எப்போவுமே கிளாம்ப் அடிக்கிறதெல்லாம் மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒரே அளவாக இருக்கணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அந்த தம்பி கிளாம்ப் அடிக்கிறாரு பாருங்கள். இப்போ அடுத்து பாத்ரூமான போய்ட்டோம். இப்போது பைப் லைன் போகிறதுக்கு அதே போல் தான் சோதை விட்டு வெளியே இருக்கிற பைப்பை கட் பண்ணுறோம்.
கட் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லாம் கூட சுத்தமாக கட் பண்ணி எடுத்துகிறோம். ஸோ ஒரு மட்டத்துக்கு இருக்கணும், கொஞ்சம் உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே இருக்கக்கூடாது. அந்த ஃபிட்டிங்ஸ் உட்காரத்துக்கு போதுமான கேப் இல்லை, அதனால் உடைக்கிறோம். நல்லா ஃப்ரீயாக இருந்தால் தான் ஃபிட்டிங்ஸை நல்லா தாராளமாக போட்டு பார்க்க முடியும், ஃபுல்லாகவும் ஏற்ற முடியும். இங்கேயும் நாங்கள் ஒய் தான் யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். டீயே போட மாட்டோம் பெரும்பாலும், வேகம் குறையக்கூடாதுன்றதுக்காக. தண்ணி கீழே வந்து ஊற்ற சொல்லவே அந்த ஒய் ஷேப்பில் அப்படியே போயிடும். அதுவும் போட்டுட்டோம். இப்போ அடுத்து வந்து 2.5 பைப்பை வந்து இது பண்ணுறோம். அதாவது வந்து குடிக்கிற தண்ணி, கிச்சன் தண்ணிக்கெலாம் வேஸ்ட் வாட்டருக்கு 2.5 பைப் யூஸ் பண்ணுறோம். அந்த ஃபிட்டிங்ஸ்க்காக ஹீட் பண்ணி பைப்பில் ஹீட் பண்ணி ஏற்றுறோம் பாருங்கள். எல்லா ஃபிட்டிங்ஸும் ஒரே நேரத்தில் ஹீட் பண்ணி ஏற்றி வச்சுக்கிறோம். நான் முதலே மெஷர் பண்ணிட்டேன், அதனால் அவ்வளோதான். மெஷர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பைப்பை ஃபிட் பண்ணிட்டோம். கிளாம்பையும் அடிச்சிடுறோம். இந்த ஒர்க் முடிஞ்ச உடனே வாட்டர் லைன் போட போகிறோம். அதுக்கும் அதே மாதிரி தான் டியூப்லைட் கட்டுறோம். நூல் தட்டிட்டோம். நாங்கள் எந்த ஒர்க் அவுட்டர் லைன் பைப் லைன் பண்ணுறதா இருந்தாலும் நூல் தட்டி தான் பண்ணுவோம், பார்த்தா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணுன்றதுக்காக. ட்ரில் பண்ணி கிளாம்பு வந்து தொங்க விட்றோம். தம்பி ட்ரில் பண்ணுறாரு பாருங்கள், பின்னாடி அவர் கிளாம்ப் அடிச்சிட்டு வராரு. பாருங்கள், மொத்த கிளாம்பை தொங்க விட்டாச்சு. அடுத்து பைப்பை ஃபிட் பண்ண வேண்டியது தான். பைப்பும் ஃபிட் பண்ணியாச்சு பாருங்கள். ஈவினிங்கே ஆகிப்போச்சு அன்றைக்கி இந்த ஒர்க் முடிக்கிறதுக்கு எங்களுக்கு. அடுத்த நாள் வந்து டேங்க்கு ஃபிட் பண்ண போகிறோம். மோட்டர்லேருந்து வர தண்ணியை டேங்க்குள்ளே போகிறதுக்கு ஓட்ட போடுறோம். இது வந்து டேங்க்லேருந்து தண்ணி கீழே போகிறதுக்கு. டேங்க் நிப்பில் டைட் பண்ணுறதுக்காக தம்பி உள்ளே போகிறாரு. அவர்கள் நான் நட்டு கொடுத்துட்டேன். வெளியில் ஒருத்தர் உள்ளே ஒருத்தர் தான் இதை வந்து டைட் வைக்க முடியும். இந்த டேங்க் நிப்பிள் ஃபுல் டைட் பண்ணணும், இல்லாட்டி தண்ணி லீக்கேஜ் வந்துடும். பாருங்கள், உள்ளே நட்டு பிடிச்சிட்ருக்காரு. நான் வெளியிலேருந்து டைட் வைக்கிறேன். இன்னொரு டேங்க் நிப்பிள் ஏற்ற போகிறோம். இங்கே 2 டேங்க் வைக்க போகிறோம், அதனால தான் இன்னொரு நிப்பிள் எக்ஸ்ட்ரா போடுறோம் நாங்கள், 2 டேங்கையும் ஜாயின் பண்ணுறதுக்காக. அங்கே பாருங்கள், ஃபுல் டைட் வச்சுட்டேன். அடுத்த டேங்க்கை ஓட்ட போடுறோம். இப்போது பைப்லைன் போட்டுட்ருக்கோம். ஒரு டேங்க் பொசிஷனில் வச்சு பைப்லைன் ஜாயின் பண்ணுறோம். வெயில் சமாளிக்க முடியல, அடிக்கடி தண்ணி தாக எடுத்துக்குது. சொல்யூஷன் போட்டு ஒட்டுறோம் பைப்பை. வால்வு போட்டாச்சு. பைப் லைன்லாம் ஃபிட் பண்ணுறோம். ஏர் பைப் ஃபிட் பண்ணுறோம். ஒரே அளவாக வரணுன்றதுக்காக கட் பண்ணிகிட்ருக்கோம். ஏர் பைப் போட்டாச்சு. 2 டேங்கையும் ஜாயின் பண்ணுறோம். அடுத்து ஃபைனல் அவுட்புட்டு டேங்க்கு பாருங்கள் எப்படி ஃபிட் பண்ணியிருக்கோன்றதை.
இது டெம்பரவரியாக தான் ஃபிட் பண்ணுறோம். பின்னாடி பாருங்கள் மேஸ்திரி ஒர்க் நடக்குது பாருங்கள். அங்கே தான் தூக்கி ஃபைனலாக வைக்கணும் படி கொண்டு போட்ட பிறகு. ஒரு வே மொத்த பைப் லைனும் அடிச்சிட்டோம், டேங்கையும் ஃபிட் பண்ணிட்டோம். அதான் ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டியிருக்கோம் பாருங்கள். டேங்க்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் செஞ்ச இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் புரியலன்னா கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.